இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம்னா பாயில்டு எக் சாண்ட்விச். இந்த சாண்ட்விச்சுக்கு நான் 4 முட்டை எடுத்திருக்கேன். இதை நம்ம பாயில் பண்ணலாம். இப்போ பாயில் பண்ண எக்கை நாம உளிச்சிடலாம். இப்போ முட்டை எல்லாத்தையும் உளிச்சாச்சு. முட்டை எல்லாமே ஃபோர்க் வச்சு குத்தி பொடி பண்ணிக்கலாம். இப்போ முட்டையெல்லாம் நல்லா பொடியாயிடுச்சு. இப்போ இந்த முட்டை பொடி மாசுல 1/4 டீஸ்பூன் சர்க்கரை, தேவையான அளவு உப்பு, 1/4 ஸ்பூன் மிளகுத்தூள். இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். உப்பு தேவைக்கேற்ற மாதிரி நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அடுத்தது 2 டேபிள் ஸ்பூன் பால் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்தது இதோட 2 டேபிள் ஸ்பூன் மயோனைஸ் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணணும். இப்போ நம்மளுடைய முட்டை மிக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது இந்த சாண்ட்விச் பண்றதுக்கு நான் 4 பிரெட் எடுத்திருக்கிறேன். இதுல ஒவ்வொரு பிரெட் மேலேயும் நம்ம பட்டர் தடவிக்கலாம். ஸோ இந்த 4 பிரெட்டுக்கு நான் பட்டர் தடவியாச்சு. இப்போ நம்ம பண்ணி வச்சிருக்கிற மிக்ஸை பிரெட் மேலே தடவிக்கலாம். இப்போ இதை பிரெட் எடுத்து க்ளோஸ் பண்ணிடலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளான சாண்ட்விச். அவ்வளோதான், நம்மளோட சாண்ட்விச் பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோல சந்திக்கலாம். பாய்.